ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம பகவத்கீதை லெவல் 1ல இருக்கோம், 18 டேஸ் கோர்ஸ்ல. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 16வது அத்தியாயம். நிறைய பகவத்கீதையில நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர், அதாவது விஷாத யோகம் தொடங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். அது வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கர்ம யோகம் பத்தி தெரிஞ்சிருக்கோம். பக்தி யோகத்தை பத்தி பகவான் நிறைய சொல்லியிருக்காங்க. பகவானோட செழுமைகள், ஆப்புலன்சஸ் நிறைய நம்ம வந்து பார்த்திருக்கோம். பக்தி எப்படி பண்றதுன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல குணங்களை பத்தியும் அதோட தாக்கங்களை பத்தியும், எதனால இந்த லிவிங் என்டிட்டி நம்ம எல்லாரும் வந்து இந்த ஜட உலகத்துல பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த சுழற்சியில இருக்கோம் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். பகவத்கீதை பகவானால சொல்லப்பட்ட உபதேசம் இல்லைங்களா? அதனால அது வந்து இருக்கல என்னது உயர்ந்தது. மத்த விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா, ரிஷிகளோ முனிவர்களோ யாரோ வந்து பகவானை பத்தி நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. ஆனா பகவத்கீதை பகவானே கொடுத்த உபதேசங்கள் அப்படின்னும் போது அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கணும். ஒரு நாள் 2 நாள் கேட்கும்போது அது வந்து நமக்கு புரிய வரும். ஆனா தொடர்ந்து கேட்க கேட்க அது நம்மளுக்குள்ளார அப்சர்வ் ஆகி அது நம்மளோட நேச்சரா, நம்மளோட கேரக்டரா வெளியில வரும். அதனால நம்ம கிட்ட அந்த பகவான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வர வரைக்கும் பகவத்கீதை நம்ம நல்லபடியா கேட்கணும். பகவானோட அனுகிரகத்தோட நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம்? சாப்டர் 15 பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆலமரம் பார்த்தோம். அந்த ஆலமரம் வந்து ஆன்மீக லோகத்தோட நிழல் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நிறைய பயஸ் ஆக்டிவிட்டிஸ், நல்ல நல்ல கர்மங்கள் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அதர்மங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்து நிறைய இருக்கு. முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்கள் இருக்கு அப்படின்னு எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, ஏன்னா அந்த மாதிரி செயல்கள் செய்யறதுனால தான் பந்தப்படுறோம் அப்படின்றத 14வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி செயல்கள்ல இருந்து நம்ம பந்தப்படாம இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஜட ஆசைகள்ல இருந்து நம்ம டிட்டாச் ஆகணும். அது வந்து அதுதான் வந்து என்னது ஒரே ஒரு ஆஹ் ஆஹ் விஷயம். இந்த பிறப்பிறப்புல இருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு விஷயம். அப்போ அதுல இருந்து நம்ம நம்மள டிட்டாச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் மெட்டீரியல் ஆசையில இருந்து விடுபட்டா போதுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் நம்ம பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவானை பத்தி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க வந்து எல்லா இந்த அண்ட சராசரத்துல உள்ள எல்லா கிரகங்களும் நிலை பெற்று இருக்கிறதுக்கு அவங்களோட சக்தி காரணம் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மளும் இந்த மாதிரி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நம்மளால பகவானை முழுமையா எப்போதும் பகவானோட நம்ம கனெக்டடா இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலோடயே இருக்கும். அதனாலயும் பகவான் நம்ம நித்தியமா நினைச்சுக்கிட்டு இருக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாலேஜ் வந்து தெரியாதவங்களுக்கு எதனால இந்த உலகத்துல இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க இந்த நாலேஜ் தெரிஞ்சுக்கிறோமோ, நமக்கு எங்க பிரச்சனை இருக்குன்றது தெரிய வருது. அந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படி வர்றதுன்றதுக்கான வழிமுறைகளும் பகவத்கீதையில இருக்கு. அப்ப நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? உயர்ந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்மளால மீள முடியும். இப்போ பகவத்கீதை நம்ம படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கல அப்படின்னு 2 விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஆன்மீகத்துல நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆறோம், பக்தி சேவையில ஈடுபடுறோம். நமக்கு கஷ்டங்கள் வராதா? அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வரும். ஆனா அதை நம்மளால எதிர்கொள்ள முடியும். கஷ்டம் எதனால வருதுன்றது தெரியுது. நம்மளோட கர்மங்கள்னால, நம்மளோட ஆசைகள்னால வருதுன்றது தெரியுது. இந்த ஜட உலகத்துல உள்ள பந்தத்தினால வருதுன்றது தெரியுது. அப்படின்னும் போது நம்ம அதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி வெளியில வருது? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதன் மூலியமா நம்ம இந்த அப்டமினல் ஆக்டிவிட்டீஸ், ஜட உலகத்தில் உள்ள செயல்கள்ல நம்ம அதிகப்படியா நம்ம ஈடுபட மாட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணங்கள்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஏன்னா குணம் அத பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப நல்ல குணத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப யார் ஒருத்தவங்க கிருஷ்ண பக்தி பண்றாங்களோ, அவங்க நல்ல குணத்திலிருந்து பக்தி சேவைய செய்வாங்க அப்படின்னும்போது, அவங்க அதர்ம காரியங்கள்ல ஈடுபட மாட்டாங்க அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். அப்படி அதனாலயும் அவங்களுக்கு என்ன என்ன நேராது? பாபங்கள் வராது. அப்ப அவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வராது அப்படின்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சுக்ருதி. நம்ம எல்லாரும் இன்னைக்கு இங்க இருக்கோம், பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது இதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். அப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மரத்துல, ஆலமரத்துல. அப்போ அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக குணங்கள்னால வர செயல்கள்.
அசுர குணங்கள்னால வர செயல்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த விஷயங்கள பத்தி நம்ம இந்த சாப்டர்ல நம்ம என்ன இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். பகவான் என்ன உபதேசம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். பிரேயர் சொல்லிடலாங்களா மங்களாச்சரண்? हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपाताल सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी भस्त्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी प्रणाम। हरे कृष्ण माताजी 16.123। ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः। श्री भगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धिर्ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्यागः शान्तिरपैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वं मार्दवन् वीरचापलम् तेजच्चमागृति शौचम् अद्रोहो अतिमानिता भवन्ति सम्पतं दैवीम् अभिजातस्य भारत। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதா. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கிறது தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள், அதைதான் நம்ம பார்க்க போறோம். அது ஃபர்ஸ்ட் பகவான் சொல்றது தெய்வீக குணங்கள். நிறைய குணங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 12வது சாப்டர்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதாவது 12 ஸ்லோகத்துல இருந்து 20 வரைக்கும். அதே மாதிரி 13வது சாப்டர்ல நம்ம அறிவு அப்படின்னு தெரிஞ்சுக்க, நாலேஜ் அப்படின்னு, அதாவது பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, கஷேத்திரம் என்ன, கஷேத்திரஜ்ஞன் என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னு பகவான் கேட்டிருப்பாங்க. இது அர்ஜுனர் பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க. இல்ல ஞானம் அப்படின்றதுக்கான விளக்கமா பகவான் 8 to 12 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், அதை தாண்டி வேற எதுவும் தெரிஞ்சுட்டு அது அஜ்ஞானம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்ப இங்க மறுபடியும் 1 to 3, அதாவது 16.1 ஸ்லோகம்ல இருந்து 3வது ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவான் தெய்வீக குணங்கள் பத்தி நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அச்சமின்மை. பகவானுக்கு பக்தி சேவை செய்யறவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க அப்படின்றது. ஏன்னா பகவானுக்கு பக்தி சேவை செய்யறவங்க அதர்மம் பண்ண மாட்டாங்க. அதர்மம் பண்ணாம இருக்கும்போது பயம் அப்படின்றது வராது இல்லைங்களா. இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பிரகலாத் மகாராஜ் நம்ம பார்க்கலாம். எவ்வளவு துன்பப்படுத்தினாலும் அவங்க என்ன பண்ணவே இல்லை, பயப்படவே இல்லை. அவங்க எப்படி இருந்தாங்க, ரொம்ப தைரியமா இருந்தாங்க இல்லைங்களா. அப்போ அந்த ஒரு அம்சம் எப்பயுமே தெய்வீக குணத்துக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல்.
நம்ம இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கோம், ஜட உலகத்துல நமக்கு நிறைய பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம இருக்கோம் இல்லைங்களா? எதனால இருக்கோம்? நம்ம இந்த முக்குணங்களோட தாக்கத்தினால இருக்கோம். அதுதான் நம்மளோட இம்பியூரிட்டிஸ். அப்போ தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்றதும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது எப்படி பண்ணணும்? பக்தியின் மூலியமாக. அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை நம்ம நல்லபடியா வளர்த்துக்கணும். எதனால ஆன்மீக ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும்? நான் உடல் அல்ல, ஆத்மா. ஆத்மான்றது நித்தியமானது. ஆத்மாவுக்கு தேவையான விஷயம் ஆன்மீகம், பக்தி சேவை, பகவானுக்கு செய்யறது இல்லைங்களா? அப்ப அந்த ஞானத்தை விருத்தி செய்யணும். எப்படி செய்யணும்? அத குரு கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு சரியான வழிகாட்டுதல் யார் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கணும்? ஆன்மீகத்திலையும் குருவின் மூலியமா. அப்பதான் நம்ம சரியான பாதையில போவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாரும் யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, நெய்பர்ஸ் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா புதுசா யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் ஆன்மீக சம்பந்தமா பேசுனாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்கள அப்படியே பிலீவ் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? பிலீவ் பண்ணி அவங்கள ஃபாலோவும் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. அப்போ அவங்க சரியான விஷயத்த அவங்க சொல்லிக் குடுக்குறாங்களான்றது இவங்களுக்கும் தெரியாது. அவங்கள ஃபாலோ பண்ணும்போது சரியான இலக்கை அவங்களால அடைய முடியுமான்றதும் ரொம்பவே என்னது சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்படின்னும்போது நம்ம யார ஃபாலோ பண்றதுன்றது பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? 4 பரம்பரைகள் இருக்கு. அந்த 4 பரம்பரைகள் மூலமா நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தானம். நிறைய தானங்கள் பண்ணணும். சுய கட்டுப்பாடு. இது எப்பயுமே எல்லா விஷயத்திலயும் ஜட வாழ்க்கையில முக்கியமா சுய கட்டுப்பாடோட இருக்கணும். எதுவும் தப்பான செயல்கள், எதுவும் பாபம் செய்யக்கூடிய செயல்கள், ஏதோ ஒரு ஆசை அதுல வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சுய கட்டுப்பாடோட இது அதர்மம் அப்படின்றதுல ஒரு விஷயத்துல நம்ம இருக்கணும். யாகம் செய்தல், அப்புறம் வேதங்களை கற்றல், தவம். கலிகாலத்துல ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். அப்புறம் எளிமை, எப்பயுமே எளிமையா இருக்கணும். அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி வாய்மை, எப்பயுமே உண்மையை பேசணும் அப்படின்ற ஒரு விஷயமும். இதெல்லாம் இந்த குணங்கள்லாம் இருக்கும்போது செயல்களும் எப்படி இருக்கும்? சிறந்த முறையில நல்ல செயல்களா இருக்கும். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. இதுதான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நித்தியபடி உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த ஒரு மனம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகும். அதுல இருந்தும் நமக்கு இந்த கோபத்துல இருந்தெல்லாம் நம்மளுக்கு விடுபடுற தன்மை இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், எதையும் யாருக்கிட்ட இருந்து எதிர்பார்த்தால்தான் நமக்கு கோபம் வரும். ஏமாற்றம் வரும்போது கோபம் வரும் இல்லைங்களா? நம்ம ஒரு ஆசைப்படுற ஒரு விஷயம் அது நம்மளுக்கு நடக்கல, கோபம் வருது. அப்போ எந்த விஷயத்திலும் எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும்போது நம்மளுக்கு கோபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்போ கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு. எந்த விஷயத்துல துறவு? ஜட உலகத்தில் உள்ள ஆசைகளிலிருந்து துறவு. அப்புறம் சாந்தி, அமைதியா இருக்கணும். எந்த நிலையிலும் அமைதியா இருக்கணும். அதுக்கப்புறம் குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. நிறைய இந்த ஒரு விஷயமும் உண்டு. எப்பயுமே யாரோ ஒருத்தவங்க நம்ம கூட இருக்காங்கன்னா அவங்க கிட்ட உள்ள குறைகளை நம்ம மேற்கொண்டு அதாவது அஹ் சுட்டிக்காட்டி நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அவங்களோட குறைகள் நமக்கு தெரிய வரும் ஃபர்ஸ்ட். அப்போ அந்த விஷயத்துல இருந்து நம்ம வெளிப்படணும். எதனால அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு விஷயத்துல என்னன்னா, எல்லாருமே இந்த உலகத்துல தவறுகள் செய்யக்கூடியவங்க தான் இல்லைங்களா? யாருமே இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த தவறுமே செஞ்சதே இல்ல அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்ப நம்மளும் செய்யறோம், அறியாமல் செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரி சுத்தி உள்ளவங்களும் என்ன குற்றங்கள் ஏதோ நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அவங்களும் அறியாத ஒரு விஷயத்துல செய்யறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல பார்க்கும்போது நமக்கு அதுல இருந்து ஓரளவுக்கு விடுபட முடியும். அப்ப குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. முடிஞ்ச வரைக்கும் குற்றம் பார்க்க, ஏன்னா குற்றம் பார்க்க ஆரம்பிச்சா அவங்க மேல வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால அதுலயே அதுதான் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அதனால குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அதுவும் எல்லா உயிரினங்களின் மீதும் கருணை. இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எப்பயுமே ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும் நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, பாபம் வந்துரும்னு நினைப்போம். ஆனா எல்லா உயிர்களும் என்னது? ஏன்னா 84 லேக் ஸ்பீஷீஸ் நம்மளும் அதெல்லாம் இருந்துட்டு வந்திருக்கோம். மரமா, அதுக்கப்புறம் விலங்குகளா இருந்துட்டு, அதுக்கப்புறம் தான் இப்ப மனித அஹ் பிறப்புக்கு நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிர்களும் ஒண்ணுதான். சோல் அப்படின்னாலே ஒண்ணுதான். அப்போ எல்லா உயிர்களுமே சமமானதுதான். அதனால எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. இதுவும் இருந்ததுன்னா நமக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல ரொம்பவே சிரமமா இருக்கும் இல்லைங்களா? அதனால என்ன கிடைச்சிருக்கோ நம்மளோட சுக்ருத்தில அது கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையோட இருக்கணும். கிடைக்கல அப்படின்னா நமக்கான அந்த கர்மம் நம்ம கிட்ட இல்ல. நம்ம அதுக்கான செயல் நம்ம செய்யல அப்படின்னும் போது நம்ம அதை விட்டுறணும். அப்ப பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, அதுக்கப்புறம் கண்ணியம், வெட்கம், மன உறுதி. மன உறுதி எதுல இருக்கணும்? ஆன்மீகத்துல இருக்கணும். வீரம், ஆன்மீகத்துல இருக்கும்போதும் நம்ம அதர்மம் செய்யற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? வீரத்தை காமிக்கணும். இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க? அதர்மம் செய்யறவங்கள அவங்க போர்ல வீழ்த்த போறாங்க இல்லைங்களா? அப்ப வீரம். மன்னிக்கும் தன்மை.
மன்னிக்கும் குணம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அம்பரீஷ் மகாராஜ் பாருங்க, அவங்க மேல ஒரு தவறுமே இல்ல. எப்பவுமே டிவோட்டீஸ் வந்து யாரும் எதுவும் வந்து தவறுகள் பண்ணாலும் அவங்கள வந்து உடனே வந்து அவங்களுக்கு வந்து இது இந்த தவறுக்கு அவங்க தண்டனை கிடைக்கணும் அப்படின்லாம் அவங்க வந்து நினைக்கவே மாட்டாங்க. மன்னிக்கும் தன்மை அவங்ககிட்ட இயல்பாவே இருக்கும். அதாவது சுதர்சன சக்கரமே வந்து துர்வாசரை வந்து அழிக்கிறதுக்கு வந்தப்ப அவங்க வந்து மன்னிப்பு கேட்கும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மன்னிச்சிடுறாங்க இல்லைங்களா? அப்ப மன்னிக்கும் தன்மை, அப்புறம் தைரியம், அதுவும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் தூய்மை, அது பகவானுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். பொறாமையின்மை, அது பகவானுக்கு ரொம்பவே பிடிக்காது. அதாவது பொறாமை அப்படின்றது பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதை நம்ம நிறைய சாப்டர்ல பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள், இதுவும் ரொம்பவே முக்கியம். நம்மள யாரும் வந்து பிரைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளோட கடமையை நம்ம செய்யறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கும்போது ஏன்னா இதுலயும் நம்மளுக்கு ஏமாற்றம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும். அதனால மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இவ்வளவு விஷயங்களும் பகவான் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த குணங்களோடு இருக்கும் பொழுது கண்டிப்பா செயல்களும் எப்படி இருக்கும், உன்னதமான செயல்களா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம கிட்டயும் கொண்டு வர அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையும் உள்வாங்கி நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு இடத்துலயும் கடைபிடிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.4. ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்ப்போபிமானஷ் क्रोध पारुष्यमेव च अज्ञानं चापि जातस्य पार्थ संपदमासुरीम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பார்க்கிறது என்ன குணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 6 குணங்கள். இந்த 6ம் வந்து அசுர குணங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தற்பெருமை, தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிறது. எப்போ இந்த தற்பெருமை வரும்? பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்குனாங்க. நம்மளே பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம். நம்மளோட இன்டெலிஜென்ஸ், நம்மளோட திறமையும் பகவான் நமக்கு கொடுத்ததுதான் அப்படின்றது உணராத பட்சத்துல எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நினைக்கும் பொழுது தற்பெருமை வந்து வரும், அகந்தையும் அந்நேரத்துல வரும், அப்புறம் வீண் அபிமானம் அதுவும் வந்து இருக்கும், கோபம் கேட்கவே வேண்டாம். யார் ஒருத்தவங்க ஆன்மீகத்துல இல்லையோ அவங்களுக்கு கோபங்களும் இருக்கும், கொடூரம் அதுவும் வந்து இருக்கும், அறியாமை இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். தெரியாம செஞ்சுட்டோம் அப்படின்றது நம்மளோட தண்டனையிலேருந்து நம்மள பாதுகாக்காது அப்படின்றதுதான் சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு அனாலஜி கொடுத்துட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு ரோட்ல நம்ம இப்ப டிரைவ் பண்றோம் அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், நம்ம வாகனத்துல போக முடியும் இல்லைங்களா? வாகனத்துல போயிட்டு நான் இந்த ரூல்ஸ் எனக்கு தெரியாது, அதனால நான் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க இந்த கண்ட்ரில இருக்கீங்க, இங்க வந்து நீங்க வந்து டிரைவ் பண்றீங்கன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்றதுதான் கட்டாயம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வேதங்கள் தான் ஆதாரம், வேதம் தான் வழிகாட்டி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வேதத்துல இருந்து எடுத்து வந்ததுதான் உபனிஷத்கள், அதுல பகவத்கீதை இருக்கு. அதே மாதிரி வேதத்துல இருந்து வந்ததுதான் புராணங்கள், அதுல பாகவதம் இருக்கு. அப்போ அறியாமை அப்படின்றது நமக்கு எப்ப ஏற்படும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்காத சமயத்துல வரும். இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம 16 நாட்கள் நம்ம வந்து தொடர்ந்து இந்த சத்சங்ல இருக்கோம். நிறைய விஷயங்களை நம்ம கேட்கிறோம். நிறைய ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டு இருக்கும் இல்லைங்களா? பகவத்கீதையில பகவான் என்னெல்லாம் உபதேசம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஓரளவு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அப்போ அப்ப நம்மளுக்கு இப்ப தெரிய வரும், கருமம் அப்படின்றதுனா என்ன, குணம் அதுல எந்த குணம் உயர்ந்தது, பக்தி எப்படி பண்ணணும், நம்ம ஆத்மா அழியாதவங்க. அப்போ வந்து எது அழியுது, இந்த ஜட உடல் தான் அழியுது. அதுக்கப்புறம் இந்த ஜட வாழ்க்கையில ஏற்படுற விஷயங்கள் எல்லாமே நிரந்தரமானது கிடையாது, இன்பமும் துன்பமும் சேர்த்தே அப்படின்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட அறியாமை என்ன ஆகுது, போகுது இல்லைங்களா? அப்ப பக்தி சேவைதான் சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிய வரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பா அவசியமான ஒரு விஷயம். அது தெரியாம வாழ்க்கையை வாழும்போது நம்மளுக்கு அதர்மம் தர்மம் தெரியாது. அப்ப நம்ம தவறுகள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான தண்டனையும் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அறியாமை அதுவும் வந்து எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்காக கண்டிப்பா இருக்கவே கூடாது. அப்ப அது நம்ம அறியாமைன்றதும் அசுர குணத்துல ஒண்ணு. ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 16.6. 16.6. द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च
दैवौ विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. பிருத்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ரெண்டு குணத்திலயுமே இருக்காங்க. இப்ப தெய்வீகமானவர்கள் அப்படின்னும் போது நிறைய நல்ல குணங்கள் இருந்ததுன்னா அவங்க நல்லவங்க அப்படின்னு வருவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் அசுரத்தன்மை இது குணங்கள் இருக்கும். அதே மாதிரி இது அசுர குணங்கள் உள்ளவங்க கிட்டயும் கொஞ்சம் தெய்வீகமான விஷயங்கள் இருக்கும், சத்துவகுணமும் இருக்கும். அப்போ எது பிரிடாமினென்ட் இருக்கோ அதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் அப்படின்றத நம்ம வந்து பிரிக்கிறோம். அப்புறம் தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நிறைய சாப்டர்ஸ்ல பகவான் வந்து நமக்கு தெய்வீக குணங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடம் இருந்து கேட்பாயாக அப்படின்றத இங்க பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. மத்தாஜி 16.7. प्रवृत्तिं च निवृत्तिं च जना न विदुरासुरा न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्णा. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. எதனால அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. அப்புறம் தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. அசுர குணம் உள்ளவங்க கிட்ட இதெல்லாம் ரொம்ப இயல்பா இருக்கும் இல்லைங்களா? தூய்மையான ஒரு பழக்க வழக்கங்கள் அவங்க கிட்ட இருக்காது. அதனால முறையான நடத்தையும் அவங்க கிட்ட வந்து இருக்காது. அதனால அவங்க உண்மையும் அங்க வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அசுர குணத்தின் அடையாளங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாஜி 16.8. असत्यमप्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्पर सम्भूतं किमन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. இவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். அசுரர்கள் அதாவது பகவான் மேல நம்பிக்கை இல்லாம பகவானே இல்லை அப்படின்றவங்களோட வாதங்கள் வந்து இப்படிதான் இருக்கும். இந்த உலகமே வந்து காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும். அப்போ அவங்க என்ன பண்ணல, அவங்க சரியான ஞானத்தை அவங்க எடுத்துக்கல அப்படின்றதுனா நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவான் இருக்காங்க, பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தெரியாததுனால அவங்களோட கருத்துக்கள் என்னவாயிடுது, இந்த உலகம் வந்து அஸ்திவாரம் இல்லாதது, காமத்தால் உண்டானது அப்படின்றத அவங்களோட கோட்பாடு அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. மத்தாஜி 16.9. ஏதான் திருஷ்டிமவஷ்டப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயக பிரபவந்த்யுக்ர கர்மாண க்ஷயாய ஜகதோ ஹிதாஹ. இத்தகு முடிவுகளை பின்பற்றி, என்ன முடிவுகள் இருக்கு, பகவான் இல்ல, இந்த ஆதாரம் இல்ல அப்படின்ற பட்சத்துல யாரும் நம்மள கேட்கறதுக்கு ஆள் இல்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கும்போது இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களும் ஆன அசுரர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்றது அவங்களுக்கு வந்து தெரியாம போயிடும் இல்லைங்களா? அதனால தம்மை இழந்தவர்கள். ஏன்னா கோபம் வரும், கோபம் வந்து என்ன டெசிஷன் வேணாலும் அவங்க எடுப்பாங்க இல்லைங்களா? நம்ம நிறைய இப்ப அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் உலகத்துல எதுவும் ஆபத்து ஏற்படுமே அப்படின்றதெல்லாம் யோசிக்காம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா உடனே அவங்க வந்து என்ன பண்ணிட ஆரம்பிச்சிருவாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு, ஏன்னா கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இல்லைன்ற போது எதற்கும் அவங்களுக்கு பயம் இருக்காது இல்லைங்களா? ஏன்னா இது இது வேற மாதிரி பயம், பயம் இல்லாம இருக்கிறது. பகவானை வந்து வழிபடும் போது பகவான் நம்மளுக்கு இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம பயம் இல்லாம இருக்கிறது வேற. இவங்களும் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து தவறு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 16.10. காமமாசித்ய துஷ்பூரன் தம்பமான மதான்விதாக மோகாத் கிரஹீத்வா சத்கிராகான் பிரவர்த்தந்தே சுசிஸ்ப்ரதாக. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணமூர்த்தி. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னது? இந்த ஜட உலகத்துல ஆசைகளுக்கு அளவே இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, அதாவது அவங்களுக்கு பொருள்லயும் சரி, எதுலயுமே அவங்களுக்கு என்னது? ஒரு திருப்தி ஏற்படாது. அதனால அவங்க நெறைய என்டிவர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது ரஜோகுணத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ நெறைய அதுக்கான பிரயத்தனத்துல ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இது அடையணும், அது அடையணும்னு சொல்லிட்டு நெறைய ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி, எப்பயும் வந்து நம்மள பார்த்தா எல்லாரும் மதிக்கணும். அந்த பொய் கௌரவம் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? நம்மள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப அ புகழ்ந்து பேசணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரையும் விட பெஸ்ட்டா இருக்கணும். அதாவது நல்ல செல்வந்தர்லயே உயர்ந்த செல்வந்தரா இருக்கணும். எதுலயுமே வந்து பெஸ்ட்டா இருக்கணும். அப்படின்ற மாரி ஒரு எண்ணம்லாம் இருக்கும்ல. அப்ப கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அ ஒரு ஃபோன் வச்சிருந்தா கூட அடுத்தவங்க வந்து நல்லா அத வந்து பார்த்து சொன்னா ஒரு சந்தோஷம் ஏற்படும் அவங்களுக்குலாம். அதுக்காக நெறைய பிரயத்தனம் பட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாரி எல்லா விஷயத்திலயும் இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அ பொய் கௌரவம், கர்வமும் அதிகமா இருக்கும். அது ஒரு என்னன்னா அது ஒரு கவர்ச்சி. அதிலேயே வந்து மயங்கி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அப்போ தூய்மையற்ற விரதம் அப்படின்னும்போது, ந நல்ல விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கிறது. சரிங்களா? அதர்மமான செயல்கள். அதுல பார்த்தோம்னா, இந்த இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங் இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் இல்ல. தூய்மையான விஷயங்கள் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த மாரி செயல்கள்ல ஈடுபடும்போது, அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இதெல்லாம் நிரந்தரமில்லாத பொருட்கள் இல்லைங்களா? அதுல அவங்களுக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும். அதுக்காகவே அவங்க வாழ்க்கை முழுக்க பிரயத்தனப்படுவாங்க. அதனால அங்க அதர்மமான செயல்களையும் அவங்க ஈடுபடுவாங்க. இதெல்லாம் அசுர குணத்தின் அடையாளங்கள நம்ப பார்க்கிறோம். மாதாஜி 16.11, 12. चिन्तामपरिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामोपभोगः परमाम् एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्जयान्. हरे कृष्णा. இதுல பாத்தீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல இப்போ உள்ள மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு ஜட உலகத்துல உள்ள ஒரு நார்மலானவங்க, அதாவது ஆன்மீகத்துல ஈடுபாடு இல்லாதவங்களோட செயல்முறைகள் இப்படிதான் இருக்கும். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். புலன்களின் திருப்தி அதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா அவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? நல்ல சாப்பாடு அது வந்து அஹ் அதாவது இது நான்வெஜ்ஜா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாப்பிடுற மாதிரி. அதே மாதிரி வந்து புலன் இன்பத்துக்காக அது செய்யதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க இருப்பாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அதுவும் இல்லாம ஆசைகளும் அதிகம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும்? அவங்களுக்கு ஒரு ஆசை முடிஞ்ச உடனே இன்னொரு ஆசை வந்துரும். அதனால என்ன ஆயிடும்? அந்த ஆசை நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். இது மாதிரி படிப்படியா அவங்களுக்கு வாழ்க்கையில ஆசைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆசைகள் அடைய முடியுமோ முடியாதோன்ற கவலைகளும் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம ஒரு இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆர்வத்தினால ஏற்படுற செயல்கள்னால வர விஷயங்கள் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறினால் பந்தப்படுத்தப்பட்டு நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னும் போது அதெல்லாம் என்ன ஆகிடுது? கயிறுகள் இல்லைங்களா? அதனால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி ஆசைகளிலும் அது கிடைக்காத பட்சத்துல கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் உணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். தவறான வழின்னு தெரிஞ்சாலுமே எப்படியாவது நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? தர்மம் அதர்மம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தன்னோட புலன் இன்பத்தை திருப்தி செய்யணும் அவ்வளவுதான். அந்த ஒரு விஷயத்த மட்டும் அவங்க முக்கியமா கருதி அவங்களோட வாழ்க்கையில என்ன பண்ணுவாங்க? எல்லா செயல்களையும் அவங்க செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.13, 15. 13 and 15. Okay. Yes, Mataji. इदमद्य मया लब्धम् इमं प्राप्स्ये मनोरथम् इदमस्तीदमपि मे भविष्यति पुनर्धनम् आड्योऽभिजनवानस्मि कोऽन्योऽस्ति सदृशो मया यक्षे दास्यामि मोदिष्य इत्यज्ञानविमोहिताः. हरे कृष्ण.
அப்போ அவங்களோட ஆசைகள், அந்த புலன் திருப்திக்காக அவங்க என்ன பண்றாங்க, நெறைய அதர்மங்கள், அப்புறம் கவலைகள், சரிங்களா? அதனால பின்னி பிணைக்கப்பட்டிருக்காங்க அவங்களோட வாழ்க்கையில. இப்படி இருக்கும்போது, எது வந்து நம்மளுக்கு இதுலேருந்து வெளியில வரதுக்கான வழி அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஆனால் நம்ம இந்த ஆன்மீகத்துல பகவத்கீதை, பாகவதம் தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா நம்ம என்ன பண்றோம், அந்த ஆசைகள் படுற மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தணும். அப்புறம் நம்மளோட இந்த மனம், புலன்கள் அதெல்லாம் வந்து எப்பயுமே ஆக்டிவா இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அத நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காக நம்ப பக்தி சேவையில ஈடுபடுத்தும் பொழுது, நம்ம இந்த அதர்மமான செயல்கள்ல இருந்து நம்ப விடுபடுறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்தி சேவையில ஈடுபடுறது தான் நம்மளுக்கு ரொம்பவே என்னது, பாதுகாப்பும் கூட, நமக்கு ஆன்மீகத்திலும் சிறந்த முன்னேற்றத்தையும் அது நமக்கு குடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அது தெரியாம இருக்கும்போது அதிலேயே கடந்து விழுந்து மன கஷ்டத்தோட இருப்பாங்க. அதனால தான் நான் ஆன்மீகத்துல பகவத்கீதைலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியா நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இங்க பார்க்கிறோம். அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடையப் போகின்றேன் அப்படின்ற மாரி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும் அப்படின்றதையும் அவங்க அவங்களோட இயல்பா அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா நிதர்சனம் என்ன? பிறப்பு, இறப்பு அப்படின்ற சுழற்சி இருக்கு. இறக்கும் தருவாயில் எதையுமே எடுத்துட்டு போக முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லைங்களா? ஆனா அதை பத்தி எதுவும் யோசிக்காம, எதிர்காலத்தில் மென்மேலும் பெருகும் அப்படின்ற மாரி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சு அவங்க நெறைய திட்டங்கள் வந்து வகுத்துட்டு இருப்பாங்க. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுக்கு வந்து கம்சன் அவங்கள வந்து நம்ம உதாரணமா பார்க்கலாம். அவங்க என்ன பண்றாங்க, பகவான் மேல அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க வந்து இவங்கள அழிக்கணும், அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அ அசுரர்கள விட்டு பிரஜவாசிகள் எல்லாரையும் வந்து அவங்க வந்து துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் தன்னோட சொந்த தங்கைய அவங்க என்ன பண்றாங்க, அந்த அசுரரை வந்ததும் அவங்க வந்து கஷ்டப்படுத்த அ செயல்படுறாங்க இல்லைங்களா? அப்போ அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நெறைய குழந்தைகளையும் என்ன பண்ணாங்க அவங்க, அதாவது 7 குழந்தைகள அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அ அழிச்சாங்க இல்லைங்களா? அந்த மாரி நெறைய விஷயங்கள். அப்புறம் நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும், மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து ஹிரண்யகசிப்பு அவங்களுக்கு வந்து பொருந்தும். இதுல பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்க, தவம் பண்றாங்க. 125 வருஷம் தவம் பண்றாங்க பிரம்மாவை நோக்கி. அப்போ அவங்களுக்கு வரம் கிடைக்குது. அவங்க வந்து இறக் அ இறப்பின்மை அப்படின்ற வரத்த அவங்க வந்து கேட்பாங்க. ஆனா பிரம்மா என்ன சொல்லுவாங்க, "எனக்கே அப்படி ஒரு விஷயம் கிடையாது. அப்படின்னும்போது நீ வந்து வேற வரம் கேளு" அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து அவங்க வந்து இறக்கவே கூடாது அப்படின்ற மாரி அவங்க நெறைய என்ன பண்ணுவாங்க, வரங்கள வந்து ரொம்பவே அ டெக்னிக்கா கேட்பாங்க. பகல்ல இருக்கக்கூடாது, இரவுல இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியில வந்து இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில. அதுக்கப்புறம் வந்து வானத்தில் இறப்பு ஏற்படக்கூடாது, பூமியில இறப்பு ஏற்படக்கூடாது. ஆ அப்படின்ற மாரி நெறைய விஷயங்கள் வந்து அப்புறம் எந்த ஆயுதத்தாலும், எந்த மிருகங்கள்னாலும், எந்த மனிதனாலும் இறப்பு ஏற்படக்கூடாது அப்படின்ற மாரி அவங்க வரங்கள் கேட்டுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அது எல்லாத்தையும் பகவான் வந்து நரசிம்ம அவதாரத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, ஆ ஹிரண்யகசிபுவோட ஆசையும் அவங்க நிறைவேத்தி அவங்களுக்கு இறப்ப குடுப்பாங்க. சரிங்களா? அப்போ நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன். அவங்க அந்த தவம் பண்ணதுக்கு அப்புறம், அவங்க என்ன பண்ணுவாங்க, 3 உலகத்தையும் அவங்க தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க இல்லைங்களா? அப்போ எல்லாரையும் அவங்க என்ன பண்ண சொல்லுவாங்க, "என்னை தான் வழிபடணும்" அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுல உதாரணமா நம்ம பார்க்கிற விஷயங்கள். சரிங்களா? "நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும், பலமுடையவனும், மகிழ்ச்சியானவனும் ஆவேன்" அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கணும். "செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னைப் போன்று சக்தி உடையவனும், மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை." அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து ராவணன். அவங்களுக்கு பொருந்தும். நெறைய அவங்கள சுத்தி என்னது உறவினர்கள், தம்பிகள் எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? மகன் எல்லாரும் இருந்து அவங்கள என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு பலத்த குடுத்தாங்க. அப்ப செல்வாக்கு மிக்க உறவினர்களால் இது வந்து இவங்களுக்கும் பொருந்தும். துரியோதனனுக்கும். "செல்வந்தன் நானே, என்னைப் போன்ற சக்தியுடனும் மகிழ்வானும் வேறு யாரும் இல்லை" அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். "நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர்" அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அசுர குணங்களின் அடையாளங்கள நம்ப பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா, நான் அப்படின்றத முன்னிலைப்படுத்தி அவங்களோட செயல்கள் இருக்கும். பகவான் இருக்காங்க, பகவான் எல்லாரையும் விட உயர்ந்தவங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தாத்பரியம் இல்லாம,
என்ன பண்ணுவாங்க, நான் தான் சிறந்தவன், நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க செய்யற செயல்கள் வரும்போது அந்த செயல்களோட பிரதிபலனை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம் அசுர குணங்களா. மத்தது 16.16, 16.17. 16, 17. Okay. अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृताः प्रसक्ता कामभोगेषु पतन्ति नरकेषु च आत्मसंभाविता स्तब्धा धनमानमदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेना विधिपूर्वकम्. हरे कृष्ण. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று, ஏன்னா இதெல்லாம் அவங்களோட எண்டிவரா பாக்குறாங்க இல்லைங்களா. பக்தர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல எனக்கு கிடைக்குது, எனக்கு சுக்ருதி இருந்தா நல்லபடியா அந்த விஷயங்கள் எனக்கு நடக்கும், நடக்கலையா எனக்கு அதுக்கான சுக்ருதி இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க ஏத்துப்பாங்க இல்லைங்களா. அப்புறம் ஜட உலகத்துல அவங்களுக்கு நாட்டம் இருக்காது, ஜட உலக ஆசைகள் அவங்களுக்கு நாட்டம் இருக்காது, ஏன்னா அது நித்தியமானது அல்ல அப்படின்றத அவங்க தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆனா நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அநேக கவலைகள் வந்துரும் இல்லைங்களா. இவர் அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தின் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எதுல அவங்களுக்கு பற்று இருந்தது, புலனின்பத்துல இல்லைங்களா. மனம் அப்புறம் சென்சஸ்ல அவங்களுக்கு ரொம்பவே பற்று இருந்ததுனால அதுக்கேத்த செயல்களை அவங்க செய்யறதுனாலையும், அதுக்கப்புறம் ஆஹ் நிறைய அதாவது இந்த இது செல்வத்தாலும் போய் கௌரவத்தினாலும் இதனால மயக்கப்பட்டு இருக்கிறதுனாலயும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நிறைய தப்பான அதர்மங்கள் செய்து நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, இப்ப தனிப்பட்ட முறையில நம்மளோட வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை இருந்தாலே போதும் எல்லாருக்குமே இல்லைங்களா. அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை இருந்தாலே போதும். ஆனா நிறைய விஷயம் நம்ம எதற்காக செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது செல்வத்தாலும் கௌரவம் இந்த ரெண்டுத்துக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், நிறைய செயல்களை நம்ம ஈடுபட ஆரம்பிப்போம். பொதுவா பார்த்தோம்னா தனிப்பட்ட முறையில என்ன ஆசைன்னு பார்த்தா அமைதியும் சந்தோஷமும் தான் எல்லாருக்குமே பிரதானமா இருக்கும். ஆனா இந்த செல்வத்தாலும் போய் கௌரவம் இதனாலயும் என்ன ஆயிடுது, நமக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில தேடி போக ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். மெட்டீரியல் உலகத்துல அதாவது ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களோட செயல்பாடுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம் சரிங்களா. அதனால அவங்க அவங்க இப்ப பகவானே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதிலும் நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது சட்ட திட்டமும் அவங்களுக்கு தெரியாது. விக்கர்ம செய்யக்கூடாது, அக்கர்ம செய்யணும், அந்த விஷயங்கள்லாம் தெரியாது. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பக்தி செய்யணும் அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. அப்ப எந்த சட்டத்திட்டமும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.18. Yes. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधं च संसिता मामात्म परदेहेषु प्रद्विषन्तोऽप्यसूयकाः. हरि கிருஷ்ண. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா எல்லார்கிட்டயும் யாரு இருக்காங்க, பகவான் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி செயல்கள்னால அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம், கோபம் இதனால என்ன பண்றாங்க, தன்னுக்குள்ளார உள்ள பரமபுருஷனையும் அவங்க கஷ்டப்படுத்துறாங்க, மத்தவங்களுக்குள்ளார இருக்கிற பரமபுருஷ பகவானையும் அவங்க கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு அப்படின்ற ஒரு வார்த்தை பார்க்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கறது சிசுபால் அவங்களோட ஸ்டோரி நம்மளுக்கு பொருத்தமா இருக்கும். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெய விஜயன் அவங்க ஒரு கர்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது, துவாரபாலகர்கள் இல்லைங்களா, வைகுண்டத்துல அவங்களுக்கு ஒரு சாபம் கிடைக்குது 4 குமாரர்கள் மூலியமாக. அப்போ அவங்களுக்கு பகவான் சொல்லுவாங்க, உங்களுக்கு நிறைய ஜென்மங்கள் என்னோட பக்தனா இருக்கணுமா, இல்ல 3 ஜென்மம் எனக்கு
பக்தன் இல்லாம இருக்கணுமா, அதாவது அசுரர்களா பிறக்கணுமானதும் பகவானை விட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாது, 3 ஜென்மங்கள் நாங்க வந்து பக்தர்கள் இல்லாம அசுரர்களா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு இது விஷயத்த அவங்க எடுத்துப்பாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவா பிறப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ராவணன் கும்பகர்ணனா பிறப்பாங்க. அதுக்கப்புறம் சிசுபாலன் தண்டவக்ரனா பிறப்பாங்க. சரிங்களா? அப்போ சிசுபாலன் அப்படின்னும்போது அவங்களோட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறக்கும்பொழுது 3 கண்கள், 4 கைகளோட அவங்க வந்து பிறப்பாங்க. இத பார்த்தோனே அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே வருத்தமாயிடும். தன்னோட குழந்தை வந்து இயல்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அசரீரி வரும். இந்த மாரி வந்து உங்களோட குழந்தைய யாரு தொடுறாங்களோ, ஒருத்தவங்க வந்து தொடுவாங்க. அவங்களோட ஸ்பரிசத்தினால அவங்க இயல்பா மாறுவாங்க அப்படின்றத வந்து அந்த அசரீரி சொல்லும். உடனே இந்த குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா? அதே மாரி எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்ப பகவான் கிருஷ்ணரும் வந்து அவங்கள ஸ்பரிசிக்கிறாங்க. இப்ப ஸ்பரிசம் பட்ட உடனே என்ன ஆயிடுது? இயல்பான குழந்தையா அவங்க மாறிடுறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ மரணமும் வந்து பகவானால தான் ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க தன்னோட குழந்தைக்கு. உடனே பகவான்ட்ட அவங்க சொல்லுவாங்க, என்னோட குழந்தைய வந்து நீங்க வந்து தண்டிக்க கூடாதுன்னு. 100 தவறுகள் செய்யற வரைக்கும் தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து பகவானும் வாக்குறுதி குடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பகவான் மேல வெறுப்பு வந்துடும். பகவானுக்கு கிடைக்கிற அ அ விஷயங்கள். அதாவது எங்க போனாலும் பகவான் எல்லாருக்கும் பிடிக்கும். பகவானுக்கு நெறைய மரியாதைகள்லாம் குடுப்பாங்க இல்லைங்களா? எல்லாரும் பகவான் கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணர் நாமத்த கேட்டாலே அவங்களுக்கு என்ன வந்துருது? கோபம் வந்துரும். அப்படி அவங்களோட வாழ்க்கை முழுக்க பகவான் மேல அவங்களுக்கு என்னது? பொறாமை. பொறாமையினால அவங்க கோபத்த அவங்க வளர்த்துக்கிட்டே வராங்க. அப்போ ராஜசூய யாகம் யுதிஷ்டர் நடத்துறாங்க. அந்த நேரத்துல சிசுபாலன் எல்லாருமே வராங்க. திருதராஷ்டிரன் எல்லாருமே. ஏன்னா எல்லா அரசர்களையும் அவங்க இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மாரி ஒரு நிலையில சிசுபாலன் வந்து யார பார்க்குறாங்க? பகவான் கிருஷ்ணர பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே அவங்களுக்கு அந்த பொறாமை அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்ன வந்துருது? அந்த குணத்தினால கோபம் வந்துருது. கோபத்திலேருந்து வர செயல்கள் என்ன இருக்கும்? கண்டிப்பா உசித்தமான செயல்களா இருக்காது இல்லைங்களா? அப்போ தன்னை இழந்துருவாங்க இல்லைங்களா? கோபத்துல உள்ளவங்க. என்ன செய்றோம்ன்றதே தெரியாம என்ன பண்ணுவாங்க? 100 தவறுகள செய்யும்போது அவங்களுக்கு அவங்களோட நினைவு இல்லாம 100 தவறுகளையும் அவங்க செஞ்சுருவாங்க. 101வது தவறு நடக்கும்போது என்ன ஆயிடுது? பகவானோட சுதர்சனம் வந்து அவங்கள வதம் பண்ணுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பொறாமை அப்படின்ற ஒரு குணத்தினால என்ன ஆயிடுது? கோபம் வருது. அதனால தன்னிலை இழந்து என்ன ஆயிடுது அவங்களுக்கு? தண்டனை கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இல்லைங்களா? அப்போ இங்க பார்க்கிறதும் அதுதான். அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும், பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.19. तानहं द्विषतः क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्त्रमशुभान् आसुरीष्वेव योनिषु. हरे कृष्णा. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த மாதிரி வந்து தர்ம வழியில வராம எப்படி வந்து நம்ம இப்போ ஒரு கண்ட்ரில இருக்கோம், அவங்களோட ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாம் என்ன ஆகும்? தண்டனை கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வேதத்தை தெரிஞ்சுக்காம சரி தவறு தர்மம் அதர்மம் தெரிஞ்சுக்காம அசுர குணத்தில் உள்ளவங்க என்ன ஆயிடுறாங்க? ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுள், ஜடவாழ்வுன்றது பிறப்பு. அதுலயும் அவங்களுக்கு என்ன மாதிரி பிறவிகள் கிடைக்குது? அசுரத்தனமான பிறவிகள் கிடைக்குது. அதுல நிரந்தரமா வந்து அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.20. आसुरीं योनिमापन्ना मूढा जन्मनि जन्मनि मामप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் யாரெல்லாம் வந்து பொறாமையுடனும் கருணையின்றியும் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் என்ன ஆயிடுறாங்க? திரும்ப திரும்ப அசுரத்தனமான பிறவிகளை எடுக்கிறாங்க. என்றுமே என்னை அடைய முடியாது. எப்ப அந்த அசுர குணத்தில இருந்து அவங்க வெளியில வந்து நாலேஜ கெயின் பண்ணி ஆன்மீகத்துல முன்னேறாங்களோ அது வரைக்கும் என்ன பண்ண முடியாது? பகவான அடைய முடியாது. என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.21. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनमात्मनः कामक्रोधस्तथा लोभ तस्मात् एतत्त्रयं त्यजेत्.
காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஆசை, லஸ்ட் ஒரு விஷயம். கோபம், ஏன்னா கோபம் இருந்தாலும் நமக்கு தவறுகள் செய்வோம். பேராசை, நிறைய பேராசை இருந்தாலும் எப்படியாவது அதை அடையணும்ன்றதுக்காக தவறுகள் செய்வோம் இல்லைங்களா? அப்ப இந்த 3 விஷயங்களும் நரகத்துக்கு கொண்டு செல்லும் கதவுகள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அப்போ ஜட வாழ்க்கையில உள்ள ஆசைகளையும், கோபத்தையும், பேராசையும் தடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இதை கண்டிப்பா வாழ்க்கையிலிருந்து எடுத்துடணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா அதுதான் ஆதாரம். அந்த குணங்கள் இருந்ததுன்னா நமக்கு என்ன ஆயிடும்? அதர்மமான காரியங்களை நம்மள ஈடுபட வச்சிடும். மத்தது 16.22. ஏதைர்விமுக்தத் கௌந்தேய தமோத்வாரைஸ்த்ரிபிர்நரக ஆச்சரத்யாத்மனः ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன், அந்த 3 விஷயம் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா என்ன? காமம், கோபம், பேராசை, இந்த 3. குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். அப்போ தன்னுணர்வு அப்படின்ற போது செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்மா உடல் அல்ல அப்படின்ற ஒரு விஷயம் தெரியணும். ஜட வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல, அதுல உள்ள இன்பங்களும் நிரந்தரமானது அல்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆன்மீகம், பகவான் மேல பக்தி அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி செய்யும் போது என்ன பண்ண முடியும்? நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.23. யசாஸ்திர விதிமுத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. மத்த சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். சாஸ்திர விதி அதை ஃபாலோ பண்ணாம தனக்கு என்ன தோணுதோ அதுதான் சரி அப்படின்னு யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க? பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைய முடியாது. பக்குவமும் அவங்களுக்கு இருக்காது, சுகமும் இருக்காது. ஏன்னா அவங்க செயல்கள் எல்லாமே அதர்மமா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு சந்தோஷமும் இருக்காது. பரம இலக்கு பகவானையும் அவங்களால அடைய முடியாது அப்படின்றதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.24. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய வியவஸ்திதௌ ஜாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே दैवासुर संपद विभाग योगो नाम षोडशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எது ஆதாரம், எது நமக்கு வழிகாட்டும், நல்ல வழியை எது காட்டும்? சாஸ்திரம். சரிங்களா? அப்போ அதை யார்கிட்ட இருந்து கத்துக்கணும்? சரியான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும். யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு படிச்சு சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னு அது ஒரு சில சமயம் அவங்களுக்கு அது சரியா அமையும், சிலவங்களுக்கு அது தப்பா அமையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இல்லைங்களா? அப்போ எல்லார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க கூடாது. யாருகிட்ட இருந்து கேட்கணும்? பரம்பரையில வர ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கதான் பகவானோட உபதேசத்தை அதே தாத்பரியத்தோட அவங்கவுங்க வழியில வர ஆச்சாரியர்களுக்கு கொடுப்பாங்க. அது அப்படியே அந்த சந்ததிகள்ல வந்து சேரும் அப்படின்றதுனால பரம்பரையில இருந்து கத்துக்கணும், குரு கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்போ ஆன்மீகத்துல நல்லபடியா முன்னேறணும் அப்படின்னா அதுல உள்ள சட்ட திட்டங்கள் அதுதான் நம்ம பகவத்கீதையில பாக்குறது. நல்ல கர்மா, நல்ல குணம், பக்தி, இதுதான் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். வாழ்க்கையிலும் அதை நம்ம கொண்டு வரணும். தெரிஞ்சுக்கிட்டதோட இல்லாம நம்ம வாழ்க்கையிலும் அது செயல்களா அது மாறும் பொழுது, பக்தியா மாறும் பொழுது, பகவானை முன்னிலைப்படுத்தி நம்மளோட செயல்களை நல்ல குணங்களோட செய்யும் பொழுது அது நமக்கு ஆன்மீகத்தில் நல்ல உயர்வையும் பகவானை அடையக்கூடிய விஷயமும் அனுகிரகத்தையும் நமக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது
தெய்வீக குணங்கள் பார்த்தோம், நிறைய அசுர குணங்கள் பார்த்தோம். அது கலிகாலத்துல நம்ம நிறையவே நம்மள சுத்தியே நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கல? ஆன்மீக ஞானம், பகவத்கீதை அவங்களுக்கு தெரியாத பட்சத்துல, அறியாமையில அவங்க அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். நமக்கெல்லாம் அது கிடைச்சிருக்கு. அவசியம் நம்ம எல்லாரும் பகவான் சொன்ன சட்ட திட்டத்தை எடுத்து நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதோட நம்ம இன்னைக்கான சாப்டர் நம்ம நிறைவு முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வருஷம் வந்துகிட்டே ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.